ஃப்ரெண்ட்ஸ் கிரேப்ஸ் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். எப்போவுமே ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடியே நம்ம இந்த மாதிரி ஊற வச்சிடணும். ஏன்னா நிறைய கெமிக்கல் போடுறாங்க. நம்ம வந்து சின்னதில் சாப்பிட்டப்ப இந்த கெமிக்கல் ஸ்மெல்லாம் இவ்வளோவா இருக்காது. ஆனால் இப்போ ரொம்ப போடுறாங்க. நம்மாழ்வார் கூட சொல்லியிருக்காரு, கெமிக்கல்லே டிப் பண்ணி எடுக்கிறாங்க கிரேப்ஸ்னு ஒரு மீட்டிங்கில். ஸோ வந்து இந்த கிரேப்ஸ் வாங்கினாலே எந்த க்ரீன் கிரேப்ஸாக இருந்தாலும் இந்த கிரேப்ஸாக இருந்தாலும் என்ன பண்ணணும்னா, நல்லா தண்ணியில் ஒரு 4 தடவை 5 தடவை கூட நல்லா ரன்னிங் வாட்டரில் நல்லா கழுவிட்டு, அதுக்கப்புறம் அதாவது டேப் வாட்டரில் கழுவிட்டு, அதுக்கப்புறம் லைட் வார்ம் வாட்டரில் சுட தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதில் கொஞ்சம் சால்ட்டும் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நான் ஊற வச்சுருவேன். நம்ம இன்றைக்கி கிரேப்ஸ் கொடுக்க போகிறோன்னு பிளான் பண்ணாலே உடனே வந்து பிஃபோராக வந்து நம்ம அதை செஞ்சிடணும். இல்லைனா அவசரமாக நம்ம டெய்லியும் கொடுத்தோம்ச்சுன்னா அது வந்து நல்லதில்லை, கேன்சர் கூட வரும், இல்லை வந்து நம்மளோட ஆர்கன்ஸ் ஏதாவது அஃபெக்ட் ஆகலாம் அப்படிலாம் சொல்கிறாங்க. அதனால் வந்து நல்லா இந்த மாதிரி ஊற வச்சு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி அப்புறமா வந்து ஜூஸோ இல்லை குழந்தைங்களுக்கு ஸ்நாக் டைமுக்கோ கொடுங்க. விஷால் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கேன் லஞ்ச் ஸ்நாக்ஸுக்கெல்லாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ.